பிரைஸ் த லார்ட். நீங்கள் இருக்கிற இந்த சூழ்நிலையிலேருந்து எப்படி வெளியில் வர, இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணேன்னு நினைத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நாவு. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார். நீதிமொழிகள் 25:15, நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம், இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும். உங்கள் வீட்டில் அதிகப்படியான போராட்டங்கள் இருக்கா? உங்கள் கணவனோட, பிள்ளைகளோட, மனைவியோடு போராடி ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்களா? நீங்கள் சொல்கிற காரியங்கள் சரி என்றாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலைமையில் உங்கள் வாழ்க்கை துணையோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ இல்லைன்னா உங்கள் உறவினர்களோ இல்லை என கவலைப்படுறீங்களா? இதற்கு என்ன முடிவு என்று தெரியாமல் யோசித்து கொண்டே கவலைப்பட்டு கொண்டு ரொம்ப துக்கத்தோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்கிறார், இதற்கான வழி நீண்ட பொறுமை. உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் தேவை நீண்ட பொறுமையும் இனிய நாவும். பொறுமையாக இருங்க. யார் எதை செய்தாலும், அவர்கள் வேண்டுமென்றே உங்களுக்கு எதிராக எதை செய்தாலும், உங்கள் மனது துக்கப்படும்படி எதை செய்தாலும் நீங்கள் நீண்ட பொறுமையோடு அமைதியாக இருங்கள். இரண்டாவதாக, இனிமையாக பேசுங்கள். அவர்கள் செய்வது தவறு என நீங்கள் அறிந்திருந்தும் நீங்கள் அமைதியாக திரும்ப அவர்களோடு முகமலர்ச்சியோடு பேசும் பொழுது அவர்களுடைய இருதயத்தை ஆண்டவர் தொடுவார். உங்களுக்குள் கிரியை செய்து கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களின் முகமலர்ச்சியின் மூலமும் உங்களுடைய நீடிய பொறுமையான வார்த்தைகளின் மூலமும் அவர்களோடு பேசுவார். எனவே நீங்கள் இனி கையாள வேண்டியது நீடிய பொறுமையையும் இனிய நாவையும் என்று கர்த்தர் சொல்கிறார். Have a blessed day. Jesus bless you.